Dear friends, welcome to AA's American English Center. Now what you're going to see is the vocabulary under the letter O. Odium. What do you mean by odium? Detestation. You don't like something, you detest. The quality of being odious. Odious means hatefulness. You are showing your hate. Disrepute. Resulting from hateful contact. So you hate something. It is called odium. It's a noun. Odorous, having an odor, having a smell, odorous. Odizzy, what do you mean by odizzy? It is a noun. A long, eventful, adventurous journey is called odizzy. See, Columbus did a odizzy and discovered what? America, odizzy. Offensive, offend is the root word, offensive is an adjective. Offensive is attacking. Offensive is insulting. Offensive is distasteful. And the verb is offend, violate, hurt the feelings of somebody. Noun is offense, offending, violating of a moral or social code. You're going against certain social and moral code. The crime and attack, the first offense. So, offensive is an adjective, offend is a verb. Offense is a noun. Offhand. What do you mean by offhand? Casual. Being casual. Offhand. Done without prior thought or preparation. You are doing something without any plans. It is called offhand. The offhand works which you have done. So, without thinking, you have done something. Officious. What do you mean by officious? It's an adjective. Meddlesome, you are interfering without permission. Officious means excessively pushing in offering one service. So you are ready to give your service, it is called officious. Overly eager in offering unwanted services or advices. Unnecessarily, without permission, you are doing service and advices. Officious bellboy, so he is ready to come and help you, bellboy. Oogle is a verb. Look at amorously, makes eyes at. So you are looking, staring with some intention. Amorously means sexually. Oogle. Old man ogling young girls. So ogle is a verb. So he's staring at the young girls. Olfactory, concerning the sense of smell. Olfactory, related to smell, is called olfactory. It's a noun. Oligarchy. What do you mean by oligarchy? A government run by few persons. It is called oligarchy. The government run by few people. Ominous. Threatening, an evil omen. See, ominous means some evil threatening omen. A bad signal. Ominous. Omnipotent, very powerful, all powerful, having unlimited power. You have unlimited power. It is called omnipotent. Omnipresent, universally present. It is everywhere. Omnipresent means it is everywhere. Ubiquitous means it is in everywhere. Omnipresent. Omniscient, you know everything. Somebody who knows everything is called omniscient. Omniscient, all knowing. Omnivorous, eating both plant and animal food. Eating plant is called herbivorous. Eating animals, eating the dead bodies, is called carnivorous. So omnivorous means these animals eat both the plant and the animal. So devouring everything, eating everything. Onerous, the burden, the heavy burden. Onerous is an adjective. Onomatophobia, words formed in imitation of natural sounds. Some natural sounds are there. Without you form words, it is called onomatophobia. Onslaught, attack. Vicious assault, you are attacking. Fierce attack. So unexpected onslaught, the enemy. Attacking the enemy when he is not in expectation. Onslaught, attacking somebody when they are not aware.
when they are not prepared. So OGM, Odorous, OTC, Offense, Offan, Officious, Ogil, Olfactory, Oligarchy, Omnious, Omnipotent, Omnipresent, Omniscient, Omnivorous, Onerous, Onomatophobia, Onslaught. So these are the vocabularies you are seeing on this side. And coming here, onus, the burden, the responsibility. The onus falls on you means the responsibility is in you, onus. Ooze, what do you mean by ooze? It is both a verb and a noun. A thick liquid, pass or flow slowly. Ooze means a thick liquid, slowly flowing is called ooze. It's a verb and a noun. And when it comes as a noun, mud or thick liquid as at a bottom of a river. At the bottom of the river, mud, something which is very strong, thick liquid. Opalescent, iridescent, lustrous, like an opal. So different colors. Opaque, dark, something which is not transparent, which is not clear. It is called opaque. Noun is opacity. Opiate is a noun. The medicine to induce sleep, the medicine which you use to make you to go to sleep, it is called opiate. Or deaden pain, it reduces the pain, something that relieves emotions or causes. So a medicine which removes your emotions, a medicine which removes the causes of inaction. Sleep producing drug containing opium, anything which contains opium which makes you to go to sleep is called opiate. Is it known? Opportune, the timely, the well chosen. Opportune moment means a good opportunity time. Opportunist, an individual who sacrifices principles for expediency by taking advantage of circumstances. Noun is opportunism. So opportunist is a person who makes use of opportunities, he is ready to give his values and principles. Mostly politicians are opportunists. Opprobrium, it is infancy or disgrace, infamy. Opprobrium means it is infamy, not good. Opprobrium means it is disgrace arising from shameful contact, vilification. Because of some habit, because of some action, you get the shame. It is called opprobrium, slander, scorn, contempt. Opprobrium hurled against him. So all the insults were thrown at him. Adjective is opprobrious, expressing contempt. You are expressing your hate, opprobrium, shameful or infamous. Optician, the maker and seller of eyeglasses is called optician. It is a noun. Optimist, person who looks on the bright side, who always looks at the bright side, not negative side. It is called optimist. A person who looks at the negative side is called pessimist. So optimism is the noun. Optimum, the most favorable. Optimum means which is very good for you, or optimal, the most favorable condition. Optional, optional means what? The subject is optional, means it is not compulsory. Optional means left to one's choice, so you can choose. Optional, the noun is option. Act of choosing, you can choose. Option means the choice which you can choose. The freedom of a power to choose. So option is something available as a choice, something which is available as a choice. Have no option means you don't have any choice. Two options means you have two choices. Optometrist means one who fits glasses to remedy visual defects. See, you're not able to see, so he arranges the glass and provides you glass to see. Optometrist. Orator, a public speaker is called orator. So onus, ooze, opalescent, opaque, opiate, opportune, opportunist, opprobrium, optician, optimist, optimum, optional, optometrist, orator. So dear friends, what do you mean by OGM?
the hate, the detestation, odorous, having the smell, odyssey, a long adventurous journey is called odyssey. Offensive means attacking. Offhand means you are casually doing without any plan. Officium, you are interfering and advising and you are giving your service. Oogle, you are looking in a sexual way. Olfactory, it is this concerning the sense of smell. Oligarchy, a government ruled by only few. Omnious, threatening or evil omen is coming. It is called omnious. Omnipotent, very powerful. Omnipresent, something which is everywhere. Omniscient, somebody who knows everything. Omnivorous, an animal which eats both plant and animals. Onerous, the burden. Onomatopoeia, so words formed from imitating the sounds of nature is called onomatopoeia. Onslaught, it is an attacking the enemy when he is not prepared. Onus, the burden and responsibility. Ooze, a thick liquid coming out or in the under the river bed, something which is very thick liquid. Opalescent, something like a rainbow, white colored. Opaque, something dark which is not clear. Opiate, medicine to make you to go to sleep, also using opium and making you to induce to sleep. Opportune, the timely, well chosen chime. Opportunities, a person who uses the opportunity, who is ready to give his principles for his aim. Opprobrium, disgrace. Optician, maker and seller of eyeglasses. Optimist, a person who looks at the bright side. Optimum, the most favorable. Optional, the choice which you have to select. Optometrist, a person who fixes glasses, eyeglasses, so that you can look. Orator, a public speaker is called orator. I request you gentlemen to select few words and form sentences using these words. Yes, look at the camera and say. Odissi. Marina Beach is Odissi Beach in Tamil Nadu. Offensive. The Indian soldier offensive to the terrorist on border. Omnipotent. The Yamaha Orion bike, Orion 5 bike is a omnipotent one. Optional. When I was studying agriculture, the Tamil subject was optional one. நன்றிலே ஏஎஸ் அமெரிக்க ஆங்கில வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். உங்களுடைய இந்த புக்கை எடுத்துக்கொள்கிற பொழுது அது ஓ என்ற எழுத்தின் மூலமாக வரக்கூடிய வார்த்தைகள். ஓடியம் என்றால் என்ன என்று பார்க்கிற பொழுது அது பெயர் சொல்லாக வருகிறது. டிட்டஸ்டேஷன் என்றால் வெறுப்பை காண்பித்தல். குவாலிட்டி ஆஃப் பீயிங் ஓடியஸ், அந்த வெறுப்பு தன்மையை காண்பித்தல். ஹேட்ஃபுல்னஸ், வெறுப்புத்தன்மை. டிஸ்ரெஸ் ரெப்யூட், அவமரியாதை. ரிசல்டிங் ஃப்ரம் ஹேட்ஃபுல் காண்டாக்ட், உன்னுடைய வெறுப்பு தன்மையால் உனக்கு ஏற்படக்கூடிய அந்த அவமானங்களை ஓடியம் என்று சொல்கிறோம். ஓடரஸ் என்று சொல்கிற பொழுது இந்த வாடை சம்பந்தப்பட்ட, வாசம் சம்பந்தப்பட்டதை ஓடரஸ் என்று சொல்கிறோம். இது பெயரூறு சொல்லாக வருகிறது. ஒடிசி என்று சொல்கிற பொழுது நீண்ட பயணம் எடுத்துக்கொள்வது, ஒரு அட்வென்ச்சரஸ் என்று சொல்லிக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன வார்த்தை சொல்லுவீங்க, ஜேர்னி, பயணம், ஒரு ஒரு துணிச்சலான பயணம் நீண்ட தூரத்திற்கு. ஒடிசி. ஒஃபென்சிவ் என்று சொல்கிற பொழுது தாக்குதல், இன்சல்டிங், அவமானப்படுத்துதல். ஒஃபென்சிவ் என்று சொல்கிற பொழுது டிஸ்டேஸ்ட்ஃபுல், நன்றாக இல்லை. ஒஃபெண்ட் என்பது வினைச்சொல், மற்றவர்களை தாக்கு. வயலேட், ஒரு சட்டத்தை மீறு. ஹர்ட் த ஃபீலிங் ஆஃப், ஒருவருடைய அந்த உணர்வுகளை பாதிப்படைய செய். பெயர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஒஃபென்ஸ், தாக்குதல். ஒஃபெண்டிங், தாக்குதல்.
வயலேட்டிங் ஆஃப் ஏ மாரல் ஆர் சோஷியல் கோட், ஒரு சமுதாய அந்த அந்த பண்புகளை மீறுவது, கிரைம் ஒரு குற்றம் செய்தல், அட்டாக் தாக்குதல். ஃபஸ்ட் ஒஃபென்ஸ் என்றால் என்ன? முதல் தாக்குதல், அதாவது ஒரு கிரைம். ஆஃப் ஹேண்ட் என்று சொல்கிற பொழுது கேஷுவல், யதார்த்தமாக டன் விதவுட் ப்ரையர் தாட் ஆஃப் ப்ரிப்பரேஷன், ஏது ஒன்றை எந்த விதமான சிந்தனைகளும் இல்லாமல் எந்த விதமான யோசனைகள் இல்லாமல் செய்யக்கூடிய விஷயங்களை ஆஃப் ஹேண்ட் என்று சொல்கிறோம். ஒஃபீஷியஸ் என்று சொல்கிற பொழுது அது பெயரூறு சொல்லாக வருகிறது. மெடில்சம், மூக்கை நுழைத்தல், ஒருவர் அனுமதி இல்லாமல். எக்ஸசிவ்லி புஷி இன் ஆஃபரிங் ஒன் சர்வீசஸ், நான் சேவை செய்கிறேன் சேவை செய்கிறேன் என்று முன்னாடி வருவது. ஓவர்லி ஈகர் இன் ஆஃபரிங் அன்வான்ட் சர்வீசஸ், தேவையில்லாத சேவைகளை செய்கிறேன் என்று வருவது. ஆர் அட்வைசஸ், தேவையில்லாமல் அறிவுரைகளை சொல்வது ஒஃபீஷியஸ் என்று சொல்கிறோம். ஒஃபீஷியஸ் பெல் பாய் என்று சொல்கிற பொழுது எந்த நேரத்திலும் வந்து சேவை செய்யக்கூடிய ஒரு பையன். ஊகுல் என்று சொல்கிற பொழுது காமத்துடன் பார்த்தல், லுக் அட் அமரோஸ்லி, மேக் ஐசேட், கண்களை கண்கள் சந்திப்பது. ஓல்டு மேன் ஓக்லிங் யங் கேர்ள்ஸ், அந்த வயதான மனிதர் இளம் பெண்களை காமத்துடன் பார்ப்பது. ஆல் ஃபேக்டரி என்று சொல்கிற பொழுது கன்சர்னிங் த சென்ஸ் ஆஃப் ஸ்மெல், நுகர்வது சம்பந்தப்பட்ட உணர்வுகளை சொல்லக்கூடியது. ஆல் ஃபேக்டரி என்று சொல்கிறோம், அது பெயர் சொல்லாக வருகிறது. ஆலிகார்கி என்று சொல்கிற பொழுது ஒரு அரசாங்கம், ஒரு சில உயர்ந்த மனிதர்கள், ப்ரிவிலேஜ் மேன், அந்தஸ்தில் உள்ள மனிதர்கள் மூலமாக ஆளப்படுகிற அரசாங்கம் ஒரு சில பேரால் அது ஆலிகார்கி என்று சொல்கிறோம். ஓம்னியஸ் என்று சொல்கிற பொழுது அச்சுறுத்தக்கூடிய ஒரு கெட்ட ஒரு சைகை அல்லது கெட்ட ஓமன், ஒரு தெய்வக்குரல். ஓம்னியஸ் ஓம்னி போர்டன் என்று சொல்கிற பொழுது அனைத்து சக்திகளையும் உடைய மிகப்பெரிய சக்திகள், எல்லையில்லாத சக்திகளை உடையதை ஓம்னி போர்டன்ட் என்று சொல்கிறோம். ஓம்னி பிரசன்ட் என்று சொல்கிற பொழுது அதுவும் பெயர் சொல், அனைத்து இடத்திலும் இருக்கக்கூடிய உப்ளிக்யூட்டஸ் என்று சொல்கிறோம், அனைத்து இடத்திலும் இருக்கக்கூடிய உப்ளிக்யூட்டஸ். ஓம்னி சியன்ட் என்று சொல்கிற பொழுது அனைத்தும் அறிந்த. ஓம்னி ஓரஸ் என்று சொல்கிற பொழுது ஈட்டிங் போத் பிளான்ட் அண்ட் அனிமல் ஃபுட், ஒரு மிருகம் அசைவத்தையும் சாப்பிடுகிறது, சைவத்தையும் சாப்பிடுகிறது, செடி கொடிகளையும் சாப்பிடுகிறது, மிருகங்களையும் சாப்பிடுகிறது. ஓம்னி ஓரஸ், மனிதர்களில் 50% ஓம்னி ஓரஸ், டிவோரிங் எவ்ரி திங், அனைத்தையும் சாப்பிடக்கூடியவர். ஓனரஸ் என்று சொல்கிற பொழுது பேர்டர்ஸம், சுமை, வேதனை, கஷ்டம். ஓனரஸ், அதுவும் பெயரொரு சொல். ஒனோமோட்டோஃபியா என்று சொல்கிற பொழுது இது பெயர் சொல், வேர்ட்ஸ் ஃபார்ம்ட் இன் இமிட்டேஷன் ஆஃப் நேச்சுரல் சவுண்ட்ஸ், இயற்கையின் சத்தங்கள் மூலமாக வார்த்தைகளை உருவாக்குவது ஒனோமோட்டோஃபியா என்று சொல்கிறோம். ஆன்ஸ்லாட் என்று சொல்கிற பொழுது எதிரிகள் தயாராக இல்லாத நிலையிலே தாக்குவது, ஆன்ஸ்லாட். விஷியஸ் அசால்ட், ஃபியர்ஸ் அட்டாக், அன்எக்ஸ்பெக்டட் ஆன்ஸ்லாட் ஆன் த எனிமி, எதிரியை அவன் எதிர்பாராத நேரத்திலே தாக்குவது ஆன்ஸ்லாட் என்று சொல்கிறோம். ஸோ நண்பர்களே, ஓஜியம், ஓடரஸ், ஓடிசி, ஒஃபென்சிவ், ஆஃப் ஹேண்ட், ஒஃபீஷியஸ், ஊகுல், ஆல் ஃபேக்டரி, ஒலிகார்கி, ஓம்னியஸ், ஓம்னி போர்டன்ட், ஓம்னி பிரசன்ட், ஓம்னி சியன்ட், ஓம்னி ஓரஸ், ஓனரஸ், ஒனோமோட்டோஃபியா, ஆன்ஸ்லாட். அடுத்ததாக ஓனஸ் என்று சொல்கிற பொழுது பர்டன், சுமை. ஓனஸ் என்று சொல்கிற பொழுது ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு. ஊஸ் என்று சொல்கிற பொழுது ஒரு கெட்டியான திரவம் மெதுவாக செல்கிறது. மட் ஆர் திக் லிக்விட் அஸ் அட் த பாட்டம் ஆஃப் ரிவர், ஒரு ஆற்றினுடைய அடிப்பகுதியிலே அந்த மணல், அந்த சேறு, அதை ஊஸ் என்று சொல்கிறோம். ஒப்பலசென்ட் என்று சொல்கிற பொழுது இரிடிசென்ட், லஸ்ட்ரஸ், ஒரு காமத்துடன் இருக்கக்கூடிய ஒரு ஓப்பல், ஒரு இந்த வானவில்லை போன்ற அந்த, அது ஒரு வெள்ளையான ஒரு மாதிரி இருக்கும். ஓப்பெக் என்று சொல்கிற பொழுது இருட்டானே, நாட் டிரான்ஸ்பரண்ட், தெளிவல்லாதே. ஸோ ஓப்பெக்கினுடைய பெயர் சொல் ஒபாசிட்டி என்று வருகிறது. ஓபியேட் என்று சொல்கிற பொழுது இது ஒரு பெயர் சொல், மெடிசின் டு இன்டியூஸ் ஸ்லீப், தூக்கத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மருந்து. ஆர் டெட் அண்ட் பெயின், ஒரு வலி, பயங்கரமான வலி, சாக அளிக்கக்கூடிய வழி, அந்த வழியை நீக்குவதற்காக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு போதை வஸ்து. ஓபியேட், சம்திங் தட் ரிலீவ்ஸ் எமோஷன்ஸ் ஆர் காசஸ் இன் ஆக்ஷன், உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கோபதாபங்களையும் அடக்கக்கூடிய ஒரு மருந்து.
ஸ்லீப் ப்ரொடியூசிங் ட்ரக், தூக்கத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு மருந்து, அது ஓபியம் என்ற போதை வஸ்துக்கு இருக்கிறது. ஆப்பர்ச்சூன் என்று சொல்கிற பொழுது அப்ஜெக்டிவ் பெயரோடு சொல்லாக வருகிறது. டைம்லி, சரியான நேரத்திலே, வெல் சூசன், நல்ல தேர்ந்தெடுத்த அந்த ஆப்பர்ச்சூன் என்று சொல்கிறோம். ஆப்பர்ச்சுனிடிஸ்ட் என்று சொல்கிற பொழுது தனி மனிதர், இண்டிவிஜுவல், ஹூ சாக்ரிஃபைசஸ் பிரின்சிபல், தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளை விட்டுவிடுகிறார். ஃபார் எக்ஸ்பீடியன்சி பை டேக்கிங் அட்வான்டேஜ் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ், சூழ்நிலைகளை மையமாக கொண்டு தன்னுடைய லட்சியத்திற்காக ஒருவர் கொள்கைகளை விட்டுக் கொடுக்கக்கூடியவரை ஆப்பர்ச்சுனிடிஸ்ட் என்று சொல்கிறோம். இது பெயர் சொல்லாக ஆப்பர்ச்சுனிசம் என்று சொல்கிறோம். அப்ரோப்ரியம் என்று சொல்கிற பொழுது இன்ஃபேமி, புகழ் இல்லாத, டிஸ்கிரேஸ் அரைசிங் ஃப்ரம் ஷேம்ஃபுல் கான்டாக்ட் வில்லிஃபிகேஷன், ஒரு கெட்ட செய்கையின் மூலமாக உனக்கு ஏற்படக்கூடிய அவமானத்தை அப்ரோப்ரியம் என்று சொல்கிறோம். ஸ்லாண்டர், ஸ்கான், திட்டு, கண்டெம், வெறுப்பை கொண்டு அப்ரோப்ரியம் ஹோல்ட் அகேன்ஸ்ட் ஹிம். அப்போ வெறுப்புக்கள், கெட்ட அந்த துஷ்ட வார்த்தைகள் அவன் மேல் உபயோகப்படுத்தப்பட்டது. பேரொரு சொல் அப்ரோப்ரியஸ், எக்ஸ்பிரஸிங் கான்டெம்ட், வெறுப்பை காண்பிக்கக்கூடிய, ஷேம்ஃபுல், அவமானத்தை உருவாக்கக்கூடிய இன்ஃபேமஸ். ஆப்டீஷியன் என்று சொல்கிற பொழுது மேக்கர் அண்ட் செல்லர் ஆஃப் ஐ கிளாஸஸ், கண் கண்ணாடிகளை உருவாக்கி விற்பவனை ஆப்டீஷியன் என்று சொல்கிறோம். ஆப்டிமிஸ்ட் என்று சொல்கிற பொழுது எந்த ஒரு மனிதன் பிரகாசமான ஒரு அவனுடைய சைடை பார்க்கிறானோ, நல்லதையே நினைக்கக்கூடியவனை ஆப்டிமிஸ்ட் என்று சொல்கிறோம், கெட்டவதையே நினைக்கக்கூடியவனை பெசிமிஸ்ட் என்று சொல்கிறோம். பேச்சுல் ஆப்டிமிசம், ஆப்டிமம் என்று சொல்கிற பொழுது மோஸ்ட் ஃபேவரபிள், இதுதான் சரியான, உகந்த. ஆப்டிமம் என்று சொல்கிற பொழுது ஆப்டிமல் இருக்கிறதுலேயே மிக முக்கியம். மோஸ்ட் ஃபேவரபிள் கண்டிஷன், நல்ல சூழ்நிலையை ஆப்டிமம் என்று சொல்கிறோம். ஆப்ஷனல் என்று சொல்கிற பொழுது நாட் கம்பல்சரி, அது வலுக்கட்டாயப்படுத்தப்படவில்லை உன்னிடம், உன்மேல். ஆப்ஷனல் என்று சொல்கிற பொழுது லெஃப்ட் டு ஒன் சாய்ஸ், ஒருவருடைய விருப்பத்திற்கு விட்டு விடப்படுகிறது. நவுன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் என்று சொல்கிறோம். ஆக்ட் ஆஃப் சூசிங், நீ ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம். சாய்ஸ், உன்னுடைய தேர்வு. ஃப்ரீடம் ஆஃப் பவர் டு சூஸ், உனக்கு சுதந்திரம் அளிக்கப்படுகிறது ஒன்றை தேர்ந்தெடுக்க. சம்திங் அவைலபிள் அஸ் ஏ சாய்ஸ், ஏதோ ஒன்று நீ தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு வந்திருக்கிறது. ஹாவ் நோ ஆப்ஷன் என்றால் என்ன, வேறு வழியே இல்லை, தேர்வே இல்லை, அதை செய்தே ஆக வேண்டும். டூ ஆப்ஷன்ஸ் என்றால் உனக்கு ரெண்டு வகைகள் இருக்கிறது, ஏதோ ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம். ஆப்டமெட்ரிஸ்ட் என்று சொல்கிற பொழுது ஒன் ஆஃப் இட்ஸ் கிளாஸஸ் டு ரெமெடி விஷுவல் டிஃபெக்ட்ஸ், சில பேர்த்து கண் சரியாக தெரியாமல் இருக்கிறாம், அவர்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய கண் கண்ணாடிகளை செய்யக்கூடியவரை, கொடுக்கக்கூடியவரை ஆப்டமெட்ரிஸ்ட் என்று சொல்கிறோம். ஓரேட்டர் என்று சொல்கிற பொழுது பப்ளிக் ஸ்பீக்கர், மேடை பேச்சாளர். ஸோ ஓனஸ், ஊஸ், ஓபலசென்ட், ஓபேக், ஓபியேட், ஆப்பர்ச்சூன், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஆப்பர்ச்சுனிஸ், ஆப்ரோப்ரியம், ஆப்டீஷியன், ஆப்டிமிஸ்ட், ஆப்டிமம், ஆப்ஷனல், ஆப்டோமெட்ரிஸ்ட், ஓரேட்டர். ஸோ நண்பர்களே, ஓட்டியம் என்றால் என்ன, வெறுக்கக்கூடிய தன்மை. ஒடரஸ் என்றால் என்ன, அந்த வாசம் வரக்கூடிய, நாற்றம் வரக்கூடிய, அது சம்பந்தப்பட்ட. ஒடிசி என்றால் என்ன, நீண்ட பயணம், ஒரு சாதுரியமான, ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு பயணம். ஒஃபென்ஸ் என்றால் என்ன, ஒஃபென்சிவ் என்றால் தாக்குதல். ஆஃப்ஹேண்ட் என்றால் என்ன, எந்த விதமான தயாரிப்பும் இல்லாமல் யதார்த்தமாக ஒன்றை செய்வது. ஒஃபீஷியஸ் என்று சொல்கிற பொழுது ஒருவர் தனக்குத்தானே வந்து சேவைகள் செய்வது, மற்றவர்கள் கேட்காமலே அனாவசியமாக மூக்கை நுழைப்பது, அறிவுரைகளை கூறுவது. ஊகுல் என்று சொல்கிற பொழுது காமத்துடன் பார்ப்பது. ஆல்ஃபாக்டரி என்று சொல்கிற பொழுது நுகர்வு சம்பந்தப்பட்ட. ஒலிகார்கி என்று சொல்கிற பொழுது அரசாங்கம் ஒரு சில முக்கியமான நபர்களால் ஆளப்படுகிறது. ஓம்னியஸ் என்று சொல்கிற பொழுது அச்சுறுத்தக்கூடிய அல்லது கெட்ட ஒரு ஒரு கெட்ட ஒரு ஒரு சைகை. ஓம்னி போட்டன்ட் என்று சொல்கிற பொழுது மிகவும் சக்தியான. ஓம்னி பிரசன்ட் என்று சொல்கிற பொழுது
அனைத்து இடத்திலும் இருக்கக்கூடிய ஓம்னிசியன்ட் என்று சொல்கிற பொழுது அனைத்து மறிந்த ஓம்னிவேரஸ் என்று சொல்கிற பொழுது அசைவமும் சைவமும் சாப்பிடக்கூடிய ஓனரஸ் என்று சொல்கிற பொழுது சுமையுடைய ஒனோமெட்டோஃபியா என்று சொல்கிற பொழுது இயற்கையான சத்தங்கள் மூலமாக வார்த்தைகள் உருவாக்குதல் ஆன்ஸ்லாட் என்று சொல்கிற பொழுது எதிரிகள் தயாராக இல்லாத பொழுது தாக்குதல் ஓனஸ் என்று சொல்கிற பொழுது அந்த சுமை பொறுப்பு ஊஸ் என்று சொல்கிற பொழுது கெட்டியான திரவம் வேகமாக வருகிறது அல்லது ஆற்றினுடைய படுக்கையிலே கீழே கெட்டியான சேறு சகதிகள் ஒப்பலசென்ட் என்று சொல்கிற பொழுது காமன் ஓபேக் என்று சொல்கிற பொழுது இருட்டானே அது வெளிப்படையாக தெரியாதே ஓபியேட் என்று சொல்கிறது இந்த ஓபியம் என்ற ஒரு போதை வஸ்துக்கள் மூலமாக உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் மங்க வைத்தல் ஆப்பர்ச்சூன் என்று சொல்கிற பொழுது சரியான நேரத்திலே ஆப்பர்ச்சுனிஸ்ட் என்று சொல்கிற பொழுது சந்தர்ப்பத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய கொள்கை கோட்டுப்பாடுகளை விட்டுவிடுகிறார் அப்ரோப்ரியம் என்று சொல்கிற பொழுது அது ஒரு கெட்ட விஷயம் ஒரு கெட்ட நடத்தையின் மூலமாக வரக்கூடிய அவமானத்தை அப்ரோப்ரியம் ஆப்டீஷியன் என்று சொல்கிற பொழுது கண் கண்ணாடிகளை உருவாக்கி விற்கக்கூடியவன் ஆப்டிமிஸ்ட் என்றால் நல்லதையே நினைக்கக்கூடியவன் ஆப்டிமம் என்று சொல்கிற பொழுது அதிக சந்தர்ப்பம் வாய்ப்புகளும் உனக்கு கிடைக்கக்கூடிய ஆப்டிமல் என்று சொல்கிற பொழுது அது சரியான உகந்த சூழ்நிலை ஆப்ஷனல் என்பது தேர்வு அது வலுக்கட்டாயப்படுத்தப்படவில்லை வேண்டுமென்றால் ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம் ஆப்டிமெட்ரிஸ்ட் என்று சொல்கிற பொழுது ஒருவர் ஒரு கண்ணாடியை கண் கண்ணாடியை ரிப்பேர் அதாவது அதை சரி செய்து கண்களுக்கு மாற்றிவிடக்கூடியவர் ஓரேட்டர் என்று சொல்கிற பொழுது மிகப்பெரிய பேச்சாளர் Hope you are able to get it. Thank you very much.